வெல்கம் டு மணக்கும் மதுரை. இன்னைக்கு நம்ம சேனல்ல டெக்ஸஸ்ல 2021ல வந்த சிவியர் ஸ்னோஸ்டார்ம் பத்தி மேலோட்டமா ஒரு பார்வை பார்க்க போறோம். பாஸ்டன்ல இருந்து நாங்கள் டெக்ஸஸ் மூவ் பண்ணி வந்ததுக்கு அப்புறமா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஸ்னோஸ்டார்ம் இதுதான். டெக்ஸஸ் ஸ்டேட்டை பொறுத்த மட்டும் ஸ்னோஸ்டார்ம்ங்கிறது ரொம்ப ரேரா தான் வரும். வருஷம் ஸ்னோ இங்கே விழுகும்னு சொல்ல முடியாது. அப்படியே ஸ்னோ வந்தாலும் அது இவ்வளோ சிவியராக இருக்காது. ஆனால் இந்த வருஷம் நாங்கள் இங்கே வந்துட்டதுனாலயா என்னன்றது தெரியல. கடந்த வருஷங்களில் இல்லாத அளவுக்கு பெரிய அளவில் ஸ்னோ விழுந்தது. அது மட்டும் இல்லாமல் டெம்பரேச்சரும் பயங்கரமாக ட்ராப் ஆகியிருந்தது. இங்கே ஸ்னோ டேஸில் காரில் டிரைவ் பண்ணுறது ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். ஏன்னா ரோடெல்லாம் ஐஸாக இருக்கும். அதனால் கார் ஸ்கிட் ஆகி ஆக்சிடென்ட்ஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி நாம் மெயின் ரோட்டில் ட்ராவல் பண்ண போகிறதில்ல. நாங்கள் குடியிருக்கிற கம்யூனிட்டியில் ஒரு சின்ன டிரைவுக்கு கூப்பிட்டு போகிறேன். இதுதான் எங்கள் கம்யூனிட்டியுடைய என்ட்ரன்ஸ். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்க்குறது இந்த ஏரியாவுடைய ஃபயர் ஸ்டேஷன். கம்யூனிட்டிக்குள்ளே நுழைஞ்சதும் நம்ம கண்ணில் முதல்ல படுறது லீசிங் ஆஃபீஸ். இங்கே இருக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட் பற்றின என்கொயரி, கம்ப்ளைண்ட்ஸ், இதுக்கு நம்ம இந்த லீசிங் ஆஃபீஸை தான் காண்டாக்ட் பண்ணணும். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது தான் மெயில் பாக்ஸ் ரூம். ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனி மெயில் பாக்ஸ் இந்த ரூம்குள்ளே தான் இருக்கும். நமக்கு வந்திருக்கக்கூடிய லெட்டர்ஸை நாம் இங்கே தான் வந்து கலெக்ட் பண்ணிக்கணும். கம்யூனிட்டியை அழகுபடுத்துறதுக்காக அங்கங்கே ஃபவுண்டன்ஸ் வச்சுருக்காங்க. இது சம்மரில் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போது டெம்பரேச்சர் பயங்கரமாக ட்ராப் ஆகிருக்கிறதுனால எல்லாமே ஃப்ரீஸ் ஆகிருக்கு. ஸ்னோஸ்டார்ம் எங்களுக்கு புதுசு கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் யூஎஸில் இருந்த எல்லா ஸ்டேட்லேயுமே வருஷத்துக்கு ஒரு தடவை ஸ்னோஸ்டார்ம் வந்துட்டு தான் இருந்தது. ஆனால் இது வரைக்கும் எந்த ஸ்னோஸ்டார்ம்லையும் படாத கஷ்டத்தை இந்த ஸ்னோஸ்டார்மில் பட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நாங்கள் இருந்த ஸ்டேட்டில் வருஷம் ஸ்னோஸ்டார்ம் வரும் அப்படிங்கிறதுனால அந்த ஸ்டேட்டால் அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஆனால் டெக்ஸஸை பொறுத்த மட்டிலும் ஸ்னோஸ்டார்ம் அப்படிங்கிறது ரொம்ப ரேராக வரக்கூடியது. அதனால் இங்கே ஸ்னோஸ்டார்ம் வந்ததுன்னா மொத்த ஸ்டேட்டும் ஸ்தம்பிச்சு போயிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸ்னோஸ்டார்ம் டயத்தில் வீட்டை விட்டு வெளியே போனாதானே பிரச்சனை, பேசாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்துட வேண்டியதானே அப்படின்னு மட்டும் யோசிச்சிடாதீங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியாது. என்ன காரணம்னா, ஸ்னோஸ்டார்ம் வந்த உடனே முதல்ல அடி வாங்குறது எலக்ட்ரிசிட்டி தான். வெளியே 0 டிகிரி ஃபாரன்ஹீட் இருக்கும்போது வீட்டுக்குள்ளே என்னதான் ஜன்னல், கதவு எல்லாம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாலும் ஹீட்டர் இல்லாமல் நம்ம இருக்க முடியாது. ஸோ ஹீட்டர் ஆப்ரேட் பண்ணணும்னா நமக்கு எலக்ட்ரிசிட்டி ரொம்ப முக்கியம். ஹீட்டர் ஃபங்க்ஷனில் இருக்கிறது நமக்கு மட்டும் முக்கியம் இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் பைப்ஸுக்கு தான் முக்கியம். இது என்ன புது கதையாக இருக்குன்னு கேட்குறீங்களா? கதை இல்லை, நிஜம்தான். ஹீட்டர் ஃபங்க்ஷனில் இருந்தால் தான் வாட்டர் பைப்ஸில் இருக்கிற தண்ணி எல்லாம் ஃப்ரீஸ் ஆகாமல் இருக்கும். ஏன்னா ஃப்ரீஸ் ஆச்சுன்னா வாட்டர் பைப் உடஞ்சி வீடு ஃபுல்லாக தண்ணி ஆயிரும். வீடு ஃபுல்லாக தண்ணி வந்துருச்சுன்னா நமக்கு வீட்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆயிரும். இது போல் அசம்பாவிதம் நடக்காமல் இருக்கணும்னா வீட்டில் எலக்ட்ரிசிட்டி இருக்கணும், ஹீட்டர் ஃபங்க்ஷன்லேயே இருக்கணும். அடுத்த பிரச்சனை கொஞ்சம் பெரிய பிரச்சனை. அப்படி என்ன பிரச்சனைன்னு கேட்குறீங்களா? வேறு என்ன இருந்துற போது? சோத்து பிரச்சனை தான். ஸ்னோஸ்டார்முக்கும் சோத்துக்கும் என்னமா சம்மந்தம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இருங்க வரேன். எங்கள் வீடு மாதிரியே பெரும்பாலான வீடுகளில் எலக்ட்ரிக் ஸ்டவ் தான். அப்படி இருக்கும்போது பவர் சப்ளை கட்டாச்சுன்னா நம்மளால் அந்த அடுப்பில் எந்த சமையலும் பண்ண முடியாது. ஏன் ஒரு காஃபி டீ கூட வச்சு குடிக்க முடியாது. ஸோ சோத்துக்கே லாட்ரி தான் அடிக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த கம்யூனிட்டியுடைய ஸ்விம்மிங் பூல். இந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க மட்டும் இந்த ஸ்விம்மிங் பூல் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பக்கத்தில் நீங்கள் பார்க்குற பில்டிங் தான் இந்த கம்யூனிட்டியுடைய கிளப் ஹவுஸ். இந்த கம்யூனிட்டி கிளப் ஹவுஸில் ஃபிட்னஸ், மீடியா, இண்டோர் கேம்ஸ்க்கான ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். இந்த கிளப் ஹவுஸில் வெளியாட்களுக்கு அனுமதி கிடையாது. இந்த கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணிக்க முடியும். அவங்களும் உள்ளே போகிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் கீ கொடுத்துருப்பாங்க. அதை யூஸ் பண்ணி தான் உள்ளே போக முடியும். ஸ்னோஸ்டார்மால் அடுக்கடுக்கான பாதிப்புகள் வரும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த ஸ்னோ அழகாக கொட்டுறதை பார்க்கும்போது எல்லார் மனசுக்குள்ளேயும் பட்டாம்பூச்சி பறக்கும் அப்படிங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. எல்லார் மனசுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அந்த குழந்தைத்தனத்தை கண்டிப்பாக இந்த ஸ்னோ வெளியே கொண்டு வந்துடும். இவ்வளோ ஸ்னோ கொட்டி குளிர் பின்னி பெடல் எடுக்கும்போது நமக்கு 2 விஷயம்தான் தோணும். ஒன்று, நல்ல திக்கான கம்பளியை போத்தி படுத்து தூங்குறது. இன்னொன்று, டக்குன்னு அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டியை ஏற்றி சூடாக பஜ்ஜி, போண்டான்னு போட்டு சாப்பிட்றது. ஆனால் இந்த ஊர் மக்களுடைய சிந்தனை ரொம்பவே மாறுபட்டு இருக்கு. இப்போ தான் அவங்க அநியாயத்துக்கு சுறுசுறுப்பாக இருக்காங்க. லெதர் ஜாக்கெட், க்ளவுஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு மொத்த ஃபேமிலியும் ஸ்னோவில் இறங்கி என்ஜாய் பண்ணுறாங்க.
குழந்தைங்களோட சேர்ந்து நம்ம பீச்சில் மணல் வீடு கட்டுற மாதிரி இவங்க ஸ்னோவில் ஸ்னோமேன் பண்ணுறாங்க. கொஞ்சம் பசங்க ஸ்கேட்டிங் போர்டு வச்சு விளையாடுறாங்க. கொஞ்சம் பேர் வாக்கிங் போய் அந்த ஸ்னோவோட அழகை ரசிக்கிறாங்க. இது எல்லாமே போர் அடிச்சதுன்னா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரியும் செய்வாங்க. மொத்த ஃபேமிலியையும் ஒரு டியூப்பில் உட்கார வச்சு அதை காரில் கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்னோவில் அப்படியே இழுத்துட்டு போவாங்க. இதை அந்த வீட்டு குழந்தைங்க ஏதோ தீம் பார்க்கில் ஃபன் ரைடு போன மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, ஸ்னோ கஷ்டங்களை மட்டும் கொடுக்கறதில்ல, சந்தோஷங்களையும் தான் கொடுக்குது. ஸ்கூலுக்கெல்லாம் லீவ் விட்டு முதல்ல குழந்தைங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. அடுத்ததா இந்த ஸ்னோ பேக்ரவுண்டில் ஃபோட்டோஸ் எடுத்து ஃபேஸ்புக், இன்ஸ்டா, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக போடுறவங்களுக்கு ஒரு விதமான சந்தோஷத்தை கொடுக்குது. கெட்டதுலேயும் ஒரு நல்லதுங்கிற மாதிரி வைஃபை, பவர் இதெல்லாம் கட் ஆகுறதுனால எல்லாரும் அவங்களுடைய ஸ்மார்ட் ஃபோனை கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பை இந்த ஸ்னோ ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால இயற்கையின் எல்லா ரூபங்களையும் ரசிப்போம், ஆராதிப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. விரைவில் சந்திக்கலாம். பாய்.